ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டெய்ரி மினி ஸ்டோரி. உங்களுக்கு அம்மா பிடிக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்பா பிடிக்குன்னா அப்பா பேரை கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஊரில் இச்சாதாரி நாகம் வாழ்ந்து வந்தது. அது தினமும் சிவனுக்கு பூஜை பண்ணும். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா அப்படின்னு பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் சிவனும் பால் அபிஷேகமும் பண்ணுது. சிவபெருமானே, உலக மக்கள் அனைவரையும் நீ தான் காப்பாற்றணும், எல்லாரையும் நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு பாலாபிஷேகம் பண்ணுது அந்த இச்சாதாரி நாகம். திடீர்னு தூரத்தில் இருந்து ஒரு சத்தம், ஐயோ அம்மா என்னை காப்பாற்றுங்க, ஐயோ அம்மா என்னை காப்பாற்றுங்கன்னு. நான் தான் ஜோண்டாமுகி இறக்கி உன்னை சாவடிக்காமல் விட மாட்டேன், உன்னை யார் காப்பாற்றுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு அறைக்கு ஒரு அம்மாவை போட்டு பாடப்படுத்திட்டு இருந்தது. உடனே அந்த நாகமும் வந்தது. அறைக்கு ஒன்றை அழிக்க நான் இருக்கேன், எனக்கு சிவனோட சக்தி இருக்குது, இப்போ பாரு உன்னை என்ன பண்ணுறேன்னு. அந்த அறைக்கையும் மந்திரக்கோலை எடுத்து மந்திரத்தை சொல்லி 2 பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டாங்க. நாகினியோ தனது பவரால் அந்த அறைக்கையே எரிச்சிடுச்சு. அப்புறம் அந்த இறக்கியும் காணாமல் போயிடுச்சு. இனிமே இங்கே வராதிங்க, தனியாக யாராவது கூட்டிகிட்டு வாங்க, இந்த அறைக்கி அப்படி தான் பண்ணோம், இது மிகவும் மோசமான அறைக்கி, நான் வந்ததுனால உங்களை உயிரை காப்பாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. ரொம்ப நன்றி அம்மா, நீங்கள் தான் என் உயிரை காப்பாற்றினுங்க, உங்களுக்கு கோடான கோடி நன்றி, நான் இதை என் வாழ்நாள் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறைஞ்சு போயிட்டாங்க.